இன்றைக்கி வந்து நம்ம சுகியன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம க்ரீன் கிராம் தேவைப்படும். இங்கே நான் வந்து 150 க்ரீன் கிராம் எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா? ஓகே. ஸோ இதை வந்து நான் 3 hours தண்ணியில் போட்டு சோக் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரில் இது போட்டுட்டு அந்த க்ரீன் கிராம் மேலே நிற்கிற மாதிரி தண்ணி ஊற்றி 2 விசில் வர வைக்கணும். ஸோ நம்ம க்ரீன் கிராம் வந்து 2 விசில் வந்தாச்சு. ஸோ ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா ட்ரைன் பண்ணி விட்டு இங்கே ட்ரையாக இருக்கணும். ஸோ நான் வந்து இங்கே 150 கிராம் க்ரீன் கிராம் தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஐட்டம் வந்து ஜாகரி, அதாவது 1 கப் ஜாகரி. நெக்ஸ்ட் ஐட்டம் கோகனட் 1 கப், அப்புறம் 2 ஏலக்காய். அதை வந்து பவுட்ரு பண்ணிடணும். இப்போ வந்து நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ப்ரெஷர் குக் பண்ண க்ரீன் கிராமை வந்து இதில் போட்டு விடணும். நெக்ஸ்ட் வந்து இதில் 1 கப் ஜாகரி போடணும். இதில் நெக்ஸ்ட் வந்து பவுடர்ட் கார்டமம். நெக்ஸ்ட் வந்து 1 கப் தேங்காய். இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனால் ரொம்ப கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது. அதனால இதில் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதை பால் பண்ணும்போது திக்காக இருக்கணும். ஆனால் இது கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால நான் தேங்காய் போட்டு பார்க்குறேன். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காகிடும். அதுக்குன்ட்டு நீங்கள் இந்த வெல்லம் போட்டுறாதீங்க. வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே லூஸ் ஆகிடும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்குது. இப்போ இதில் பால் பண்ணலாமான்னு பார்க்கல. பாருங்கள், சின்ன சின்ன பால் பண்ணணும். இப்போ வந்து நம்ம சுகியன் பால்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த சுகியன் பாலை வந்து நம்ம கோட் பண்ணோம். அந்த கோட்டிங்க்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து 2 கப் மைதா. மைதா வந்து நான் சின்ன ஒரு காஃபி குடிக்கிற கப்பில் எடுத்திருக்கேன். ஸோ 2 கப் மைதா. ஸோ இதில் வந்து தேவையான அளவுக்கு அரிசி பவுடர். ஸோ அரிசி பவுடர் ஏன் போடுறோம்னாக்கா இதில் வந்து கிறிஸ்பினஸ் எடுத்துருக்கு ரைஸ் ஃப்ளவர் போடுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணோம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணி போட்டால் லூஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம பால்ஸ் வந்து கோட் பண்ண இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக தண்ணி எடுக்கணும். திக்னஸ் இருக்கணும். ஸோ அந்த பாலை வந்து கோட் பண்ணுற லெவலில் இருக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ரொம்பவே தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப லூஸ் ஆகிடும். ஸோ நம்ம பால்ஸ் வந்து கோட் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மைதா வந்து லம்ஸ் எல்லாம் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த லம்ஸை வந்து ஓடிக்கணும். நல்லா பிரேக் பண்ணணும். இப்போ நம்ம பேட்டர் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஆயில் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கு. ஸோ இந்த சுகியன் பால்ஸை வந்து இதில் கோட் பண்ணலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க, முடிஞ்சிடும். ஜென்டலாக ஓகேங்களா. நல்லா கோட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அப்படியே என்ன சூடாகிட்டு இருக்குங்களா, அதிலே போட்டு விடணும் பத்திரமா. நம்ம சுகியன் ரெடியாக இருக்குது. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்துட்டு நல்லா இதாகணும்.
இப்போ நம்ம சுகியன் வந்து ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி பிளாக் வரக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுங்க, ரொம்பவே உஷாராக இருக்கணும். ஸோ பேட்டர் வந்து நீங்கள் இந்த சுகியன் பாலை வந்து கோட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இப்படி டிப் பண்ணி எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா இந்த மாதிரி எட்ஜஸில் எப்படி இருக்கோ பரவாயில்ல. ஆனால் உஷாராக கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரவுண்டு ஷேப்பில் வரும். ஸோ நம்ம சுகியன் ரெடியாக இருக்கீங்க. ஸோ வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in my next video. Till then, bye-bye.